ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு சௌந்தர்யாஸ் டைரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா என் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ரொட்டன் தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி என் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறேன், எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய ஃபுட் மெட்டீரியல்ஸை அதில் ஸ்டோர் பண்ணுறோம் இல்லைங்களா. அப்போ அதை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிட்டா தானே நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லது. அதனால தான் நான் க்ளீனிங் ரொட்டீனை போட்டிருக்கேன் இன்றைக்கி. இது மட்டும் இல்லாமல் வீடியோட எண்டில் நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கேன், எப்படி ஃப்ரிட்ஜ் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அழுக்கெல்லாம் நிறைய இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாகவே க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன் வீடியோ பர்பஸ்க்காக. தெரியுதுங்களா? இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணலாம். இதுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த டை சொல்யூஷன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்ப்ரே பண்ணி அடிக்கும்போது நல்லா ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ண. இப்போ பாருங்கள், இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நான் இந்த டம்ளர் இப்போ எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரில் 1 டம்ளர் சிந்தட்டிக் வினிகர் அப்படின்னு கடையில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் தான் வருது. இது இப்போ நம்ம 1 டம்ளர் எடுத்துக்கலாம். இது க்ளீனிங் பர்பஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வினிகர் லெமன் மாதிரி ஆக்ட் ஆகும். நீங்கள் வினிகர் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது 1 டம்ளர் வினிகருக்கு 3 டம்ளர் தண்ணி நம்ம ஆட் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, 1 டம்ளர் வினிகர் ஆட் பண்ணிக்கிட்டோம், 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற லிக்விடு, அதாவது பாத்திரம் விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுற லிக்விடு ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க, போதும். அதுவே போதும். ஓகேங்களா? இப்போ என்னோடய லிக்விடில் நல்ல வாசம் வரும் தானாக. அதனால் நான் எந்த ஒரு வாசத்துக்காக எந்த ஒரு பொருளும் இதில் சேர்க்கலை. உங்களுக்கு வாசம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது எசென்ஷியல் ஆயிலோ இல்லாட்டினா பேக்கிங் சோடா இருக்குல்ல, அதாவது வாஷிங் சோடா சொல்லுவோம்ல, அது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வாசம் கொடுக்கும் நல்லா. இப்போ அவ்வளோதான். இதை இப்போ நம்ம ஷேக் பண்ணணும். ஷேக் பண்ணால் மிக்ஸ் ஆகிடும். இதை வச்சு நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணலாம். இப்போ இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இந்த ஃப்ரிட்ஜில் இருக்க ஷெல்ஃப்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாம் எப்பயுமே ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 2 ஹார்ஸ்க்கு முன்னாடியே, இங்கே பார்த்தீங்களா எல்லா ஃப்ரிட்ஜ்லையுமே இந்த ஆப்ஷன் இருக்கும், டீஃப்ரோஸ்ட்னு. இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டீஃப்ரோஸ்ட் இருக்கா? இதை இப்படி உள்ளே அமுத்திட்டிங்கன்னா அது டீஃப்ரோஸ்ட் ஆகும். அதாவது ஐஸ் கட்டிலாம் ரொம்ப உறைஞ்சி போயிருக்கும்ல, அதெல்லாம் உங்களுக்கு உருகி கீழே வந்துடும். இப்போ வாங்க நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஊறுச்சுன்னா கழுவத்துக்கு நீட்டாக இருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கு. தெரியுதுங்களா? ஸ்ப்ரே பண்ணுறது உங்களுக்கு இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய குப்பை இருக்குது. ஸ்ப்ரே பண்ணும்போது எங்கே உங்களுக்கு ரொம்ப அழுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நல்லாவே அதிகமாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது எல்லாமே ஓரளவுக்கு நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. மறக்காமல் ஃப்ரீசரோட டோர் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மறக்காமல் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் டோருக்கு வரலாம். பாருங்க, டோரில் இங்கே எவ்வளோ அழுக்குகள் இருக்குது, இங்கே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இங்கே அதிகமாக அழுக்கு இருக்குல்ல, இங்கே நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இது நல்லா சீக்கிரம் இந்த இது விடாப்படியாக இருக்கிற அழுக்கெல்லாம் கூட இது போயிடும்.
ஓகேங்களா. மறக்காமல் ஃப்ரிட்ஜோட இந்த ஒரு மாதிரி ரப்பர் ஷீட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலையே ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா இங்கே நிறைய அழுக்குகள் சேரும். சீக்கிரம் அழுக்குகள் சேரக்கூடிய இடம் தான் இது. பாருங்கள், டாப்லேருந்து சைடில் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா. இப்போ பாருங்கள், இது ஒரு 10 minutes வந்து ஊறட்டும். அந்த மீன் டைமில் நம்ம வைக்கக்கூடிய ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லாவே ஊறி இருக்குது. ஓகேங்க, பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வெட் கிளாத் இருக்குல்ல, அந்த லிக்விட்லேயே வச்சு அப்படியே துடைச்சோம்னாவே போதும். நல்லா நீட்டாக அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி பாருங்கள், அங்கேருந்து அழுக்கு போயிடுச்சுங்களா, நல்லா நீட்டாக போகுது பாருங்கள். எல்லா இடத்துலையுமே எங்கேயும் ஒரு சின்ன கேப் விடாமல் நீட்டாக துடைச்சிட வேண்டியது தான். பாருங்கள், திரும்ப இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிடும். பார்த்திங்களா, அழுக்கெல்லாம் வந்துருச்சு, நீட்டாக வந்துட்டு. இப்போ டோரில் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப விடாப்படியான அழுக்காக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி அமுத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து நீங்கள் எஃபோர்ட் போட்டு பண்ணிங்கன்னா தானாக போயிடும். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பசை மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இங்கே இருந்த ஷெல்ஃப் வந்து எங்களால் ரிமூவ் பண்ணவே முடியல. இன்றைக்கி தான் ஆக்சுவலாக நான் ரிமூவ் பண்ணேன். ஃப்ரிட்ஜ் வாங்கினதுலேருந்தே இதை ரிமூவ் பண்ண முடியல. இன்றைக்கி எப்படியும் ட்ரை பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். அதனால் இங்கே இருக்க அழுக்கு போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பட் போயிடும். திரும்ப இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் ஒரு 5 to 10 minutes ஊற விட்டேன்னா கண்டிப்பாக போயிடும். இப்போ நெக்ஸ்ட் செல்ஃப் போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ அழுக்கு இருந்தது நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சுன்னு. நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக அழுக்கு இருக்க இடத்துல கொஞ்சம் வந்து நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்கன்னா போதும், ரொம்ப தேவையில்லை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அமுத்தி எடுத்திங்கனாவே உங்களுக்கு அழுக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். இது இந்த சொல்யூஷன் வந்து நீங்கள் எல்லா க்ளீனிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். டேபிள், கிச்சன் க்ளீனிங்கு, டைல்ஸ் க்ளீனிங்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இது ஒரு ஆல் பர்பஸ் லிக்விடு. இப்போ என்ன பண்ணோன்னா, இந்த நான் சொன்னேன்ல, இந்த ஒரு மாதிரி ரப்பர் ஷீட் மாதிரி இருக்க பெல்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதை பாருங்கள், இப்படி கிளாத்தை வந்து இந்த ரப்பர் ஷீட்டை இப்படி ஓப்பன் பண்ணி விட்டு இப்படி உங்கள் விரலை துணியில் வச்சு இப்படி துடைச்சிங்கன்னா அழுக்கெல்லாம் போயிடும். ஆக்சுவலாக ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் க்ளீன் பண்ணுறேன். ஸோ சரியாக வந்து க்ளீன் பண்ண முடியல. நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எங்கேயுமே அழுக்கு இல்லை பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருந்ததில்ல பாருங்கள், போயிடுச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த லிக்விடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த டை லிக்விடை யூஸ் பண்ணியே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியவும் சைட்லேயும் துடைச்சிடலாம். அதுவே போதுமானது. இப்படி தாங்க என் ஃப்ரிட்ஜை நான் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ வாங்க டிப்ஸ் பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜை அடிக்கடி ஓப்பன் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, வெளியே அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணுறதுனால வெளியே இருக்க சூடான காற்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகும்போது அதை திரும்ப கூல் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜ் என்ன பண்ணும், அதிகமாக கரண்ட்டை வந்து எடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கரண்ட் பில் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் சமைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தேவையான திங்ஸோ அதை ஒரே டைமில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம எலக்ட்ரிசிட்டியை வந்து கம்மி பண்ணலாம். அடுத்த
டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு வாரம் வெக்கேஷனுக்காக போகிறீங்க, அப்புறம் 10 டேஸ் வெக்கேஷனுக்காக போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு போகணும், கரண்ட்டு பில் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுன்னா, ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி எல்லா திங்ஸையும் வெளியே எடுத்துகிட்டு ஒரு தடவை க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போகணும். நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அதில் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அது இல்லாமல் நிறைய ஸ்மெல்லெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ மறக்காமல் ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சௌந்தர்யாஸ் டைரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.